ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹீரோ ஹோண்டா ஸ்பெண்டர் பேக் வீல் அப்பு. இது பிரேக் அப்பு. இதில் வந்து ஸ்கட்ச் லப்பர் வரும். இப்போ இந்த 4 இடத்துலையே வந்து ஸ்கட்ச் லப்பர் வரும். அந்த ஸ்கட்ச் லப்பர் வந்து நமக்கு உள்ளே போயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது பூரா வண்டி அப்படியே சுண்டி சுண்டி ஓடும். அது எதனால் சுண்டி ஓடுது அப்படின்றது, ஒன்று செயின் லூஸாக இருக்கணும், இல்லைன்னா ஸ்கட்ச் லப்பர் வந்து தேஞ்சு போயிருக்கணும். அதை நம்ம பார்க்காம ஓட்டினோம்னா அது என்ன அப்படின்னா, அந்த ஸ்கட்ச் லப்பர் போனதுனால அந்த லப்பர், அது லப்பர் தானே, இது வந்து அதில் வந்து இடிக்கும். இந்த ஸ்கட்ச் லப்பர் வந்து இதில் வந்து உக்காந்தது வந்து அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் அப்பில் வந்து அந்த காடியில் வந்து உக்காந்துருக்கும். அந்த லப்பர் தேய கடைசியில் என்ன ஆகும்னா வந்து அப்புல அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்களா, அப்புல அடிக்க அதே நம்ம கவனிக்காமல் ஓட்டினோம் அப்படின்னா அப்போ வந்து காலி பண்ணிடும். பாருங்கள், அப்போ எப்படி காலி பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்கட்ச் லப்பர் போனதுனால. ஆனால் அப்பு வந்து நல்லா இருக்குது. இது வந்து ஸ்பெண்டரு, ஹீரோ ஹோண்டா ஸ்பெண்டர் வண்டி. இது பேக் வீல் அப்பு. அந்த லப்பர் மாற்றிருந்தோம்னா நமக்கு ஒரு 150 ரூபா இல்லை வேலை முடிஞ்சிருக்கும். 150 ரூபா 200 ரூபா வரும் லப்பரோடு சேர்த்து. இப்போ நம்ம அதை கவனிக்காதனால ஓட்டுனதுனால பார்த்தீங்களா, அந்த லப்பரும் போய் அது லப்பருக்கு அடுத்து அப்புலேயும் அடிச்சிருக்காது. ஆனால் அதில் போகாது. செயின் ஸ்ப்ராக்கெட் செட்டு அந்த அப்பில் அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் செட்டு அப்பு, அதில் தனியாக ஒரு அப்பு மாதிரி இருக்கும், அது போகாது. இது மட்டும்தான் போகும். பார்த்தீங்களா எந்த மாதிரி போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நமக்கு அப்பு வந்து லாஸு. இப்போ இதே மாதிரி தான் இன்னொரு அப்பும் ஓட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த அப்பும் அதே மாதிரி தான் ஓட்டியிருக்காங்க. இந்த அப்பும் பாருங்கள், இது வந்து சுற்றிருச்சு, வண்டியே சுற்றிருச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னே வண்டி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, சலன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சுத்தமாக புடியில்லை. இதிலாவது கொஞ்சமாவது இருக்குது, டக்குன்னு அடித்து ஓடி இருக்கும். ஆனால் இதில் வந்து சுத்தமாக போயிடுச்சு. என்ன காரணம் என்னன்னா, நம்ம அதை வந்து ஸ்கட்ச் லப்பரை பார்க்காம ஓட்டுறதுனால தான். அதனால் வண்டி சுண்டுச்சுன்னா இனிமேல் எதனால் சுண்டுதுன்னு உடனே பாருங்கள். பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒன்று செயின் ஸ்ப்ராக்கெட்டாக இருக்கும், இல்லைன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் அதில் வர்ற அப்புல வர்ற ஸ்கட்ச் லப்பராக இருக்கும். ஓகே, தேங்க்யூ.